யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இவ்வளோ நாள் ஆச்சு. இவ்வளோ நாளாக என்னடா கொடுங்க நீங்கன்னு கேட்குறீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் சேர்த்து வச்ச சொத்துலேருந்து இன்னைக்கு கார் வாங்க போகிறேன். வாங்க போவோம். அண்ணா இந்த கார் எவ்வளோண்ணா? 120 ரூபாப்பா. நோ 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 100 ரூபாய்க்கு அந்த காரா? ஏய் எல்லாம் கட்டுப்படி ஆகுதுப்பா. காலையிலே வந்துட்டா. பார்த்து ஒரு 110 ரூபாய்க்கா வச்சுக்கணுண்ணா. சரி எடுத்துக்கோ. நன்றிண்ணா. ஓகே கைஸ், நம்ம கார் வாங்கிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம ட்ரெயின் வாங்குவோம். ஓகே பாய்.